Hello friends, welcome to our channel ஓமை தகவல். பாருங்க எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான டே. எந்த லொக்கேஷனில் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா வர்ஜீனியா பீச், அங்கே தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ நம்ம காலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுறதே இந்த அட்லாண்டிக் ஓஷனில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆக்சுவல் டைம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 8 o'clock ஆக போகுது. ஸோ இப்போ வந்து சன் வந்து கொஞ்சம் மேலே போயிடுச்சு. ஆனால் எக்ஸாக்டாக இன்றைக்கி காலையில் 6:30 மணிக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சன்ரைஸ் பார்த்தோம். ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. இந்த அட்லாண்டிக் ஓஷனில் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு சன்ரைஸ் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து சன்ரைஸ் சன்செட்லாம் வந்து நம்ம கன்னியாகுமரியில பார்த்தது. காமிச்சிட்டு இருக்கேன் அட்லாண்டிக் ஓஷன், செகண்ட் லார்ஜஸ்ட் ஓஷன் இன் தி வேர்ல்ட். அத்விக், ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? பசிபிக் ஓஷன். ஆமா, சியாட்டில் பக்கத்துல இருக்குல்ல பசிபிக் ஓஷன், அதுதான் பிக்கஸ்ட். இது வந்து செகண்ட் லார்ஜஸ்ட். அது இந்த பீச் பாருங்கள் எவ்வளோ லென்த்தியாக போகுது. இது வந்து ஈஸ்ட் கோஸ்ட் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே தான் வந்து இவ்வளோ தூரம் மணல் வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த சைடு ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி வந்து ஹோட்டல்ஸ் தான், எல்லாமே வந்து டூரிஸ்ட் பீப்புள் தங்கி பார்க்குறதுக்கு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன் சொல்லப்போனால். எல்லாம் பேக் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்போ கீழே வந்து பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிட போகிறோம். ஸோ இதாங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஏரியா. மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் போய் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாம். நம்மளோட அமெரிக்கன் பிரேக்ஃபாஸ்ட் மெனு இதான். ஸ்டாண்டர்டாக எல்லா ஹோட்டல்ஸும் போனீங்கன்னா அப்படி தான் இருக்கும். பாருங்க, இது வந்து சம் ப்ளூபெரி சாக்லேட் மஃபின் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இது வந்து ஸ்டாண்டர்டுங்க ஸ்க்ராம்பிள்டு எக்கு. இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இது ஆப்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. ஆப்பிள் ஜெல்லி, ஸ்ட்ராபெரி ஜெல்லி, அதுக்கப்புறம் பட்டரு, அதெல்லாம். இது ஆத்விக் வந்து சீரியோஸ் கார்ன்ஃப்ளேக்ஸ். அண்ட் மில்க் வந்து இந்த மாதிரி டெட்ரா பேக்கில் இருக்கும். பச்சை பால் தான், பட் அப்படியே ஊற்றி குடிச்சிக்கலாம். ஸ்ட்ராபெரி யோகர்ட், இது நல்லா சில்லுன்னு இருக்கும், பட் ஸ்டில் வந்து டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா ஃபில்லிங்காக கூட இருக்கும் சொல்லப்போனால் சாப்பிட்டா. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட். ஸோ இதுக்குள்ளார வந்து நம்ம சாசேஜ் அதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். இங்கேயும் சாசேஜ்லாம் இருக்குது, பட் நம்ம தான் வந்து போர்க் ஹேம்லாம் சாப்பிட மாட்டோம். அதனால் ஜஸ்ட் வந்து ஸ்க்ராம்பிள்ட் எக் கூட உள்ளே வச்சு ஃபில்லிங் சாப்பிட்லாம். அதே பாப்பா பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டாச்சு. ஸோ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ஏரியாவுக்கு இந்த சைடே ஒரு பேக் என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கே வந்தோன்னா நமக்கு டேரெக்டாக வந்து பீச் கனெக்டிவிட்டி இருக்குது. நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து இந்த சைட் பேக் சைட் வெளியில் வந்தோடனே பாருங்கள், இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாகவே வந்து காங்க்ரீட்டில் போட்டு வச்சுருக்காங்க. மெயினாக இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா போர்டு வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போர்டு வாக்கோட மெயின் பர்பஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச் ஒட்டி போட்டிருக்காங்க. ஸோ தட் இங்கே வந்து நம்ம கேஷுவலாக வாக்கிங் ஜாகிங்லாம் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து இங்கே நிறைய பேர் வந்து சைக்கிளிங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இங்கே நிறைய வந்து வாடகைக்கு வந்து சைக்கிளிங் பைக்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு இந்த சைடு ஜஸ்ட் ஒரு ஃபன்காக ஒரு ஈவினிங் டைம்ஸ்லலாம் இப்படி போகலாம். சூப்பராக இருக்குது. எத்தனை நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு மணல் பீச்சை பார்த்து. ஆதிக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி சாண்டில் வந்து விளையாடணும் அப்படின்ட்டு. இதெல்லாம் மெரினா பீச்சு இந்த மாதிரி போனால் தான். நம்ம அங்கே வெஸ்டர்ன் பார்ட் ஆஃப் யூஎஸ்ஏல இந்த மாதிரி மணலையே பார்க்க முடியாது. எல்லாமே வந்து மோஸ்ட்லி இந்த கூழாங்கல்ல பெபிள்ஸ் மாதிரியே தான் இருக்கும், இல்லை ராக்ஸ் மாதிரி தான் இருக்கும். இது மெரினா பீச்சுக்கு அப்புறம் யூஎஸில் வந்துட்டு இவ்வளோ பெரிய மணல் பீச் நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த மணல் பீச் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஆக்சுவலி அந்த சாண்ட் நடக்கிறதுக்கே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்களேன். அவ்வளோ ஒரு ஸ்மூத் சாண்டு, ஏதோ ஜலிச்சு வச்ச மாதிரி இருக்குது. நம்ம இருக்க வாஷிங்டன் ஸ்டேட் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து சுத்தமாக இந்த மணல் பீச் பார்க்க முடியாது. மற்ற ஒரு சில ஸ்டேட்டில் கூட யூஎஸில் இருக்குது. பட் இங்கே ஈஸ்ட் கோஸ்ட் ஆஃப் யூஎஸ்ஏ வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்னும் ஃப்ளாரிடாலாம் போனால் இன்னும் எக்கச்சக்கமாக இது மாதிரி இன்னும் பல மடங்கு பெரிய மணல் பீச் இருக்குது. ஸோ அதுக்கும் ஒரு தடவை எல்லாம் ட்ரிப்பு பிளான் பண்ணுவோம்.
பட் இதுவே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அட்லாண்டிக் ஓஷன், நம்மளாம் இந்தியன் ஓஷன்லேயே விளையாடி பழகினவங்க ஃபர்ஸ்ட் டைம் அட்லாண்டிக் ஓஷனில் கால் நினைக்க போகிறோம். அதே கோமா ஸோ நம்ம தண்ணியில் கால் நினச்சிருவோமா? ஆக்சுவலி இங்கே செம்மையாக குளிருது, பார்க்க தான் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் டெம்பரேச்சர் வந்து பிலோ 10 degrees தான் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையாக குளிருது. ஆக்சுவலி தண்ணி செம்ம ஃப்ரீசிங் டெம்பரேச்சர், காலே வைக்க முடியல. வெயில் அடிக்குதே பரவாயில்லையா இருக்கும்னு பார்த்தேன், ஆஹா தண்ணி அப்படியே பயங்கர கோல்டாக இருக்குது. இந்த அட்லாண்டிக் ஓஷன் பற்றி பேசணுன்னா ஆக்சுவலி நிறைய வந்து இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் இருக்குது. முக்கியமான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, த ரிச்சஸ்ட் ஃபிஷ்ஷிங் ஓஷன் அப்படின்னா இதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து அட்லாண்டிக் ஓஷனில் கிடைக்கும். இங்கே யூஎஸ்லேயே வந்து ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஃபேமஸ் வெரைட்டி சாமன் ஃபிஷ், அதுவே வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் கிடைக்கிறது வந்து அட்லாண்டிக் சாமன் ஃபிஷ் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. ஸோ தட் அது இங்கே மோஸ்ட் ஆஃப் த ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து எந்தெந்த ஓஷன்லேருந்து பிடிக்கிறோமோ அந்த பேரையும் சேர்த்து தான் டேக் பண்ணி போட்டிருப்பாங்க. அதுக்கு என்னப்பா பண்ணிட்டு இருக்க? Your feet is stuck? Yeah, I want to get along right now. செம ஃபன் அத்விக்கு. அதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, நம்ம இப்போ ரீசெண்ட் வீடியோஸில் தான் போய் வந்து ரைட் பிரதர்ஸ் மியூசியம்லாம் பார்த்தோம். எக்ஸாக்டாக ஒரு ஃப்ளைட் எங்கே வந்து ஸ்டார்ட் ஆச்சு, எங்கேருந்து எல்லாமே வந்து ட்ரைனிங்லாம் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்பாட்டே வந்து போய் பார்த்தோம். ஸோ இந்த அட்லாண்டிக் ஓஷனுக்கும் அதுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னா, முதல்ல ஒரு ஃப்ளைட், ஸோ அதை வந்து எந்த ஓஷனில் வந்து கிராஸ் பண்ணி ஓட்டிட்டு போனாங்கன்னா அது வந்து இந்த அட்லாண்டிக் ஓஷன் தான். அதுவும் இன்னைக்கு 2022ல் ஃப்ளைட் எந்த இடத்துக்கு போகல, எந்த மூளைக்கு போகல, உலகத்தில் எல்லா இடத்துக்குமே வந்து கனெக்டடாக இருக்குது. ஆனால் ஒரு ஃப்ளைட் ஒரு ஓஷனை கடந்து போயிருக்குன்னா அது இந்த அட்லாண்டிக் ஓஷன் தான். பாருங்க, நம்ம தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து இப்போ தான் வெளியில் வந்திருக்கோம். ஸோ அதுக்கு பின்னாடி தான் நம்ம பார்த்த பீச்லாம் இருந்துச்சு. இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் ஏரியா தான். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பீச் சைட் ஷாப்பிங் போய் பார்க்கலாம். நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. இந்த வாலில் பாருங்கள், பெயிண்டிங் வந்து அப்படியே ஒரு ஜாம்பி வந்து எட்டி பார்க்குற மாதிரியே இருக்குது இல்லை அத்விக்? இந்த சைடில் வந்து பிளானட் பீஸா, இதோட ஜாம்பி ஃபேஸ் தான் அங்கே வச்சுருக்காங்க. இதோட தீமே அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஈட்டரி ஸ்பாட்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இந்த ஏரியாவில் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே நடந்து வரும்போது பாருங்கள், இந்த கடை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நிறைய ஈட்டரிஸ்லாம் இருக்குது. லைக் பர்கர், ஷேக்ஸ் அந்த மாதிரிலாம். முக்கியமாக வந்து சூப்பராக ஐஸ்கிரீம்ஸ் கிடைக்கும் போல இருக்குது. நம்ம ரிட்டர்ன் வரும்போது சாப்பிட்லாம். இங்கே ஒரு சன்சேஷன்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஸ்டோர் இருக்குது. பார்த்தா வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு கிஃப்ட் ஷாப் மாதிரி தான் தெரியுது. சரி உள்ளே போய் பார்ப்போம். வாவ், பீச் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான கிஃப்ட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பீச் சேர்ஸ்லாம் இங்கே இருக்குப்பா. ஆத்விக் வந்தோடனே அவனோட செக்ஷன் போயிட்டான். ஃபுல்லாக வந்து பீச் டாய்ஸே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாவ், பீச் பால்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. பால் பாரு, சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இது என்னடா? ஓகே, நைஸ். வேறு ஏதாவது டாய்ஸ் உனக்கு நல்லா இருக்குன்னு தான் பாரு. Okay. இது பாருங்கள், இதெல்லாமே ஷார்ட் கிளாஸஸ்ஸு. இதெல்லாமே வந்து கிளாஸில் மேக் பண்ணியிருக்கிறது. ஸோ இங்கே யூஎஸில் எந்த டூரிஸ்ட் ஸ்பாட் போனாலும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் கண்டிப்பாக இருக்கும். இது ஒரு மெமரியாக வந்து நிறைய பேர் வந்து கிஃப்ட் கூட பண்ணுவாங்க. இங்கெல்லாம் நல்லா சாஃப்ட் டாய்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பசங்களோட டாய்ஸ் மாதிரி இருக்குது. இந்த ஃபிஷ்ஷிங் மாதிரிலாம் இருக்குது பாருங்கள், எல்லாமே வந்து பீச் தீம் அப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மர்மெய்ட்ஸ். எகெயின் பார்பி டால் கூட இல்லை, இங்கே இருக்கிற குழந்தைங்க, பொன் குழந்தைங்க டாய்ஸ் எல்லாமே வந்து மர்மெய்ட்ஸ். அப்புறம் எங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க வர்ஜீனியா பீச். இது பேடில் பேட் மாதிரி இந்த பால் வச்சு அப்படியே அடிச்சு விளையாடுறது. இது எல்லாமே வந்து பீச் ரிலேட்டட் கேம்ஸ் தான். அதுக்கு எதுப்பா வேணும்? இது வேணுமா? பேடில் பேட்டில் இந்த கலரா? இங்கே பாரு, இங்கெல்லாம் நிறைய என்ன வர்ஜீனியா பீச் தீம்லாம் போட்டிருக்கு.
பட் இதான் வேணுமா? Yes. ஓகே. இந்த செக்ஷன் பாருங்கள் ஃபுல்லாக வந்து பேக்ஸ் தான். எனக்கு இந்த மாதிரி பேக்ஸ் ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். எல்லாமே வந்து அந்த பீச் தீம்லேயே போட்டு வச்சுருக்காங்க. எல்லா பேக்கும் சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. பட் எத்தனை இருந்தாலும் நமக்கு ஒயிட்டு பிளாக் இருந்துச்சுன்னா கண்ணு வந்து மோஸ்ட்லி அதில் தான் போகும். எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள் இந்த நெக்லஸ் செட்ஸ் அண்ட் பிரேஸ்லெட்ஸ்லாம் கூட அந்த ஷெல் மாதிரி ஒரு கான்செப்ட்லேயே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. அது இதெல்லாம் பாருங்கள் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இது எல்லாமே பிரேஸ்லெட் வெரைட்டிஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது அந்த கலர்ஸ்லாம். வாட்டர் டியூபிங், வாட்டர் பலூன்ஸ்லாம் நிறைய ஷேப்ஸில் இருக்குது குழந்தைங்களுக்காக. ஒரு வாட்டர் ஆக்டிவிட்டி ஃபன்னுக்காகவே இந்த ஹோல் கிஃப்ட் ஷாப்பை வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பீச் அந்த அம்ப்ரெல்லாஸ் தான். நிறைய பேர் வந்து சன்பாத்லாம் எடுத்துகிட்டு மணல் அப்படியே உட்காந்துருக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இதெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. நம்ம அம்ப்ரெல்லா எடுத்துகிட்டு போய் நம்ம பீச்சில் நம்ம என்ன பிளேஸில் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கெல்லாம் பாருங்கள் வர்ஜீனியா பீச் அப்படின்னே போட்டு காஃபி மக்ஸ் சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்து டிஷர்ட்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து அந்த வர்ஜீனியா பீச் அப்படின்னு போட்டு தீமில் தான் இருக்குது. நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள் அந்த பீச் சைட் போர்டு வாக் காமிச்சேன்ல. ஸோ அங்கே வந்து ஸ்கேட்டிங் மாதிரி போகிறதுக்கு ஸ்கேட் போர்டு வந்து இருக்குது. அது இதெல்லாம் வந்து குழந்தைங்க பண்ணுறது மினி ஸ்கேட் போர்டு. எவ்வளோ அழகாக குட்டியாக க்யூட்டாக இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே வந்து பீச் ஹேட்ஸ் தான் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்லாக்கா? இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து ஸ்விம் ட்ரெஸ்ஸஸ் தான் வச்சுருக்காங்க. போத் லேடிஸு கிட்ஸு எல்லாத்துக்குமே இருக்குது. Receipt in your hand? Yep, thank you. No problem. You enjoy your vacation. Thank you. Have a good one. Yeah, thank you. Yeah. வாங்கியாச்சு வந்ததுக்கு. இப்போ நம்ம நடந்து எங்கே வந்திருக்கோன்னா பைக் ரெண்டல்ஸ் அப்படின்னு தான் வந்திருக்கோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இங்கே இந்த போர்டு வாக்கில் நிறைய பேர் வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டல்ஸ் எடுத்து தான் ஓட்டிகிட்டு போவாங்க. நம்ம சைஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கூட இருக்குது பாருங்கள் கிட்ஸ் சைக்கிள். So the time starts now and by 3 o'clock we should come back, right? இந்த மாதிரி பீச் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரையோ சைக்கிள் ஓட்டலாம் செம்ம பண்ணுங்க. ஃபேமிலியோட சான்ஸ் கிடச்சா மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இந்த சைக்கிளில் போகிறது செம்ம ஃபன்னாக இருக்குது. அது இந்த பீச் சைடில் வந்து நல்லா காற்று வாங்கிட்டு சூப்பராக இருக்குது. அதுக்கு என்ஜாய் பண்ணுறியா? இந்த போர்டு வாக்கில் அப்படியே சைக்கிளில் வந்தோம். ரொம்ப தூரங்க, நடந்து வந்தால் கொஞ்சம் டயர்டாகும். இங்கே பாருங்கள் சூப்பரான ஒரு ஸ்பாட்டு. இங்கே வந்து இந்த பீச்சில் சாண்ட்லேயும் வந்து ஒரு ப்ளே கிரவுண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஆத்விக் ஆல்ரெடி ஓடிட்டான். அதே கிரேட் பண்ணு. இந்த வர்ஜீனியா பீச் ஒட்டியே வந்து சூப்பராக ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இது பேர் வந்து வாட்டர்மேன்ஸ் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. ஃபுல்லாகவே வந்து சீ ஃபுட் ஸ்பெஷாலிட்டிஸ் நிறையா இருக்குமா. ஸோ இப்போ வந்து இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா நம்ம லஞ்சு சாப்பிட தான் வந்திருக்கோம். சீ ஃபுட் வந்து நிறையா இருக்குப்பா. என்ன சொல்லலாம்? நீ என்ன ஃபிஷ்ஷு சாப்பிட்றியா ஷ்ரிம்பா? போத்தா? ஓகே. நான் வந்து என்ன சொல்லிக்கிறேன்னா காஜூன் சிக்கன் பாஸ்தா. உனக்கு?
நம்ம ஐட்டம்ஸ்லாம் வந்துருச்சுங்க. இது வந்து ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறனால, நம்மளும் வந்து சீ ஃபுட் தான் நெறைய ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு இது என்ன அப்படின்னா, இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஸ்பெஷல் சீ ஃபுட் பாஸ்தா. இது வந்து கெலமெரி, அதாவது நம்ம ஸ்க்விட்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான். இது வந்து மியூசல்ஸ், நம்ம தமிழ்ல வந்து சிப்பிகள் இல்ல மட்டிகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான். இந்த ஷெல்ல ரிமூவ் பண்ணிட்டு, உள்ள இருக்க அந்த ஃப்ளெஷ் தான் வந்து எடிபிள் போர்ஷன். இந்த வெரைட்டி ஆஃப் பாஸ்தா பேர் வந்து லிங்குவினி பாஸ்தா அப்படிம்பாங்க. ஸோ ஓவராலா இந்த டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா வெரைட்டீஸ் ஆஃப் சீ ஃபுட் போட்டனால அந்த சீ ஃபுட் ஃப்ளேவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இது வந்து கஜூன் பாஸ்தா. ஸோ அந்த கஜூன் ஃப்ளேவர்ல அந்த க்ரீம் வச்சு ஒரு பாஸ்தா பண்ணுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டா இருந்துச்சு. இதுலயும் வந்து உங்களுக்கு சிக்கன், ரெட் பெப்பர்ஸ், அப்புறம் ஷ்ரிம்ப் அப்படின்ட்டு கொஞ்சம் சீ ஃபுட் அண்ட் சிக்கன் எல்லாமே மிக்ஸ்டா சீஸோட இருந்துச்சு. இது வந்து வெஜ் ஹம்மஸ் wrap தான். ஃப்ரைஸோட வந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா, மெடிட்டரேனியன் வெஜ் கறி தான். உங்களுக்கு வெஜ்ஜீஸ், பீன்ஸ் அப்புறம் ரைஸோட இருந்துச்சு. ஃபென்டாஸ்டிக்கா இருந்துச்சு இந்த ரெஸ்டாரண்ட்ல. டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. லாஸ்ட் வாய். சூப்பரா சாப்பிட்டு வெளியில வந்தாச்சு. பீச் ஓரமா நல்லா சூப்பரா ஒரு வாக்கிங்கும் போயிட்டே இருக்கோம். இங்க ஒரு விஷயம் பார்த்தேங்க. இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் தான். அவங்க வந்து என்ன மாரி ஒரு அட்வர்டைஸ்மென்ட் மார்க்கெட்டிங் பண்றாங்க பாருங்க. இப்ப இன்ஃப்ளேஷன் இல்லையா? ஸோ எல்லா விலைவாசியுமே ஏறி போச்சு. கேஸ் பிரைஸும் வந்து கொஞ்சம் நல்லாவே இங்க யுஎஸ்ல ஏறிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பீர் இஸ் சீப்பர் தேன் கேஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபன்னியா தான் இருக்கு இது பார்க்கும்போது. லன்ச்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். இப்போ நெக்ஸ்ட் எங்கே வந்திருக்கோன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க, ஃப்ளேவர்ஸ் என்னென்ன நிறைய இருக்குது. எதை செலக்ட் பண்ணணும்னு தெரில. Single scoop strawberry and one chocolate fudge cake. Yeah, shake. One. Yeah, cookie dough. இந்த பீச் ரோடு ஃபுல்லாக வரும்போதே பார்த்தா எக்கச்சக்கமான ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் ஐஸ்கிரீம் கடை. பட் இந்த கடை வந்து போகும்போதே நம்ம பார்த்தோம். சரி, ஸோ அதனால் இங்கே வந்து சாப்பிடலான்னு. கடையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அந்த ஒரு பீச் தீம்லேயே எல்லா கடைகளும் அப்படி தான் வச்சுருக்காங்க. பாருங்கள் எத்தனை ஃப்ளேவர்ஸ் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரீக் ஷேக்ஸ் அப்படின்னு எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓ, நம்ம ஆர்டர் பண்ண ஷேக் வந்துருச்சு. வாவ், தேங்க்யூ தேங்க்யூ. இன்னைக்கு சூப்பராக எல்லாமே நினச்ச மாதிரியே வந்து எல்லாமே என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து நமக்கு ரூமுக்கு போயிட்டு செக் அவுட் பண்ணிட்டு கார் எடுத்துகிட்டு நம்ம இப்போ வர்ஜீனியா ஸ்டேட்டில் இருக்கோம். நம்ம திருப்பி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நார்த் கேரோலினா அந்த ஸ்டேட்டுக்கு தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த வர்ஜீனியா இல்லை பீச்சில் ஸ்பெண்ட் பண்ண ஹோல் டே உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். அன்டில் தென் பாய்.